வெள்ளக்கோயிலேருந்து வந்து ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஸ்டாலுக்கு வந்து ரோட்டு கடை ஸ்டாலுக்கு ஒரு ஜென்செட் எடுக்க வந்திருக்காங்க. அவங்க கிட்ட கேட்போம் நம்மளோட பர்பஸ் எப்படி என்னன்னு கேட்போம். எங்கேருந்து வந்திருக்கீங்க சார்? சார் வெள்ள. உங்கள் பேர் சார்? உங்கள் பேர்? செல்வராஜ் வந்திருக்காரு சார். வந்திருக்காரு. என்ன பர்பஸ்க்காக எடுக்கிறீங்க சார் ஜென்ரேட்டர்? கரும்பு ஜூஸ். அந்த சீசன் டைம்ல வந்து கரும்பு ஜூஸ் வேற சொல்லலாம். கலர் இதெல்லாம் மெனி யூஸ் பண்ணுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் ப்ளஸ் இந்த லைட்டிங் ரோட் ஸ்டாலுக்கு அதில் இந்த மாதிரி பர்பஸ் கிடைக்க வந்திருக்காங்க. எங்களோட ரெஸ்பான்ஸில் எப்படி இருந்தது சார்? நீங்கள் எஸ்பிஎஸ் ரெஸ்பான்ஸ் எல்லாம் கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி கரெக்டாக ரெஸ்பான்ஸ் இருந்தது. கஸ்டமரை பொறுத்தளவு நம்ம கம்பெனி பொறுத்தளவு ரெஸ்பான்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதை பற்றி குறிப்பிட வேண்டிய ஆகுதுன்னா சேல்ஸ் மட்டுமா கிடையாது. இந்த ரெஸ்பான்ஸ் வந்து அடிப்படையாக எங்களோட சர்வீஸ் அந்த அளவுக்கு இருக்கும். அது மாதிரி ஒளிப்படுத்தல மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்க. எஸ்பிஎஸ் பொறுத்தளவு உடனே டெலிவரி உடனே சர்வீஸ் இருக்கும். தேங்க்யூ கஸ்டமர். தேங்க்யூ வெரி மச். நல்ல நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சார்? எந்த ஒரு நம்பிக்கை மேலே தான் நமக்கு நம்பிக்கை இருக்க வரைக்கும் எல்லாரும் எடுக்கலாம். தேங்க்யூ சார். இதுக்கு மேலே வேணும் எல்லாமே உங்கள் சப்போர்ட் தான். தேங்க்யூ சார்.